மீஷோலேருந்து 3 in 1 பாட்டில் வாங்கியிருந்தோம். இதில் மொத்தமாக உங்களுக்கு 3 பாட்டில் இருக்கும். ஃபஸ்ட்டு இது வந்து 2 லிட்டர் பாட்டில், அப்புறம் உள்ளே 1 லிட்டர், அப்புறம் வந்து 1/2 லிட்டர், அந்த மாதிரி 3 பாட்டில் உள்ளே இருக்குது. பிளாஸ்டிக் மெட்டீரியல் செம்ம குவாலிட்டியாக இருந்துச்சு. ரொம்ப நாள் நீங்கள் வச்சுக்கலாம். அப்புறம் இது உள்ள ஒரு ஸ்டிக்கர் கொடுத்துருந்தாங்க. அப்புறம் இது 2 என்னதுன்னு எனக்கு தெரியல, தெரிஞ்சால் கமெண்ட்டில் சொல்லுங்கள். அப்புறம் இது போக எக்ஸ்ட்ரா 2 ஸ்ட்ரா கொடுத்துருந்தாங்க இந்த 1 லிட்டர் பாட்டிலுக்காக. சின்ன பசங்க உறிஞ்சு குடிக்கிறதுக்காக இந்த 2 ஸ்ட்ரா இருந்துச்சு. இதோட காஸ்ட் நான் வாங்குறப்ப 271. கீழே மீஷோவோட அஃபிலியேட் லிங்க் இருக்குது டிஸ்கிரிப்ஷனில், செக் பண்ணி பாருங்கள்.